வச்சு காமிச்சிடுறேன் எப்படி வைக்கணும்னு. அந்த மாதிரி தான் வைக்கணும் எல்லாமே. மேலே ஃபுல்லாக சின்ன பாத்திரம், கீழே ஃபுல்லாக பெரிய பாத்திரம். எல்லா பாத்திரமும் கவுத்தி தான் வைக்கணும். மேலே ஃபுல்லாக சின்னது, கீழே பூரா பெருசாக வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பட்டன் இங்கே இருக்குது. சரி, ஸ்டார்ட் பட்டன் கொடுக்கும். ரீசெட்டு இப்போ வந்துட்டு 1 hour 25 minutes. இது ஆல்ரெடி நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம் 1 hour 25 minutesக்கு. சரி, இப்போ நான் இது பண்ணோன்னே இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான், மொத்தத்துக்கு வந்துட்டு டிஷ்வாஷர் ஸ்டார்ட் ஆயிரும். சரி, அவ்வளோதான். இதை ஸ்டார்ட் பண்ணிடுவேன், அவ்வளோதான். 2 hours later. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.